பிளெண்டர்ல ஒர்க் பண்றதுக்கு ஒரு பட்ஜெட் பிசினா என்ன கான்ஃபிகரேஷன் போடலாம் வாங்க பார்க்கலாம். AMD Ryzen 5 5600 சீரிஸ் ப்ராசஸர், NVIDIA RTX 3050 8GB கிராஃபிக்ஸ் கார்டு, 16GB DDR4 RAM, 500GB SSD ஸ்டோரேஜ், B550 சிப்செட் கொண்ட மதர்போர்ட், 550 வாட்ஸ் பவர் சப்ளை யூனிட், ஏர்ஃப்ளோ மிட் டவர் கேபினட். உங்க பட்ஜெட் 45,000 இருந்து 70,000 வரைக்கும்னா இந்த கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு பெஸ்ட்டாவே சூட் ஆகும். இந்த கான்ஃபிகரேஷன் போட்டீங்கன்னா மாடலிங், டெக்ஸ்சரிங், லைட்டிங், ரெண்டரிங் சூப்பரா ஒர்க் பண்ணலாம். இந்த கான்ஃபிகரேஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யூடியூப்ல பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க.